எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு Chithravadhai சேனல். அண்ட் இன்றைக்கும் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கார் ரிவ்யூ தான். அண்ட் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கார் வந்து பார்த்திங்கன்னா SUV மாடலில் ஃபோர்ட் அப்படின்ற ஒரு கம்பெனியில் இருக்க EcoSport அந்த காரை தான் நான் பார்க்க வந்திருக்கோம். இன்றைக்கி பார்க்க போகிற கார் ஃபோர்ட் EcoSport. அண்ட் இந்த காரை பற்றி சொல்லணும்னா இவ்வளோ சீக்கிரம் இந்த காரை நான் ரிவ்யூ பண்ணுவேன்னு நினைக்கல. ஏன்னா எப்படி சொல்கிறது, நம்ம சுற்று வட்டாரத்தில் யார்கிட்ட இந்த கார் வாங்குறது யோசிச்சுட்டு இருந்தேன். ஸோ இந்த காரை கொடுத்தவங்களுக்கு நான் முதல்ல மிகப்பெரிய நன்றி சொல்லணும். இந்த கார் கொடுத்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேனியில் MRC ஸ்போர்ட்ஸ் அப்படின்னு ஒரு கடை வச்சிருக்காரு அண்ணன் தான், முருகன். நேற்று தான் காரை டெலிவரி பண்ணார். கார் டெலிவரி பண்ண ஸ்டேட்டஸ் ஃப்ரெண்டு போட்டுருந்தான், பார்த்துட்டு மச்சி இந்த மாதிரி கார் ரிவ்யூ பண்ணுறா, அதை வாங்கி கொடுறாருன்னு. நேற்று தான் டெலிவரி எடுத்துகிட்டு இந்த மாலை கூட இன்னும் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கோயில் போய்ட்டு வந்தோடனே கார் கீயை நாங்கள் போய் கேட்டோடனே கார் கீயை கொடுத்து நல்லா பண்ணுங்கப்பா, பார்த்து கொஞ்சம் சுதாரணமாக மட்டும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட்டார். உண்மையிலே இதுக்கெல்லாம் ஒரு மனசு வேணும். கார் எடுத்து கிட்டத்தட்ட அவர் கூட இன்னும் சரியாக ஓட்டியிருக்க மாட்டார். ரிவ்யூ பண்ணணும்னா அப்படின்னு சொன்னோடனே எடுத்துக்கங்கப்பா அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. ஸோ முருகன் அண்ணன் MRC ஸ்போர்ட்ஸ் அவருக்கு நான் இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் கார் எப்படி இருக்குது என்னன்றதை பார்த்துடலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 7 கலர்ஸ் அவைலபிள் கொடுத்துருக்காங்க. ஸோ அது என்னென்ன கலர் அப்படின்னா ஒயிட்டு, பிளாக்கு, கிரே, சில்வர், ரெட்டு, ப்ரௌனு, ப்ளூ. கரெக்டாக சொல்லிட்டேன். ஸோ அந்த 7 கலர் கொடுத்துருக்கனால நமக்கு பிடிச்ச கலர் எடுத்துக்கிறதுக்கு ஒரு வசதியான காராக இருக்குது. அண்ட் இந்த இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க கார் பார்த்தீங்கன்னா சில்வர் கலர் ஃபோர்டு டைட்டானியம் தண்டர் வெர்ஷன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சூப்பரான ஒரு லுக் கொடுத்துருக்காங்க, அழகான டிசைனிங்கில். இது வந்து பார்த்தீங்கன்னா டாப் எண்ட் மாடல், டாப் வேரியண்ட்டு. ஒரு அழகான பிளாக் கலர் டிசைன் இதில் முன்னாடி கொடுத்துருக்குது. இதில் ஒரு கூடுதல் சிறப்பாக இருக்குது. ஸோ ஃபஸ்ட் எக்ஸ்டீரியர் எப்படி இருக்குன்றதை பார்த்துடலாம். ஸோ ஹெட்லைட் பார்த்துடலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 4 லைட்ஸ் கொடுத்துருக்காங்க, ப்ரொஜெக்டர், அப்புறமா ஃபாக், அப்புறமா LED. ஸோ ஒரு சூப்பரான டிசைன், அதாவது பகலில் நமக்கு கண்ணு கூசக்கூடிய அளவுக்கு ஒரு பவர் கொடுக்குது. ஸோ நேற்று நைட்டு வரும்போது இதை பார்த்தோம். ஹெட்லைட்டை பொறுத்தளவுக்கு பிரச்சனை இல்லை, நல்ல ஒரு பவரான லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளான அழகான டிசைன் தான் முன்னாடி ஃப்ரண்ட்ல இருந்து நம்ம பார்க்கும்போது. இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிட் சைஸ் SUV அப்படின்றனால ஒரு பார்க்கும்போதே ஒரு வித்தியாசமான லுக் கண்டிப்பாக கொடுக்குதுன்னு சொல்லணும். அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு லோகோ, ஒரு சின்ன காம்பேக்டான ஒரு டிசைன் தான் இந்த காரு. ஸோ பார்க்குறதுக்கும் ஒரு அட்ராக்டிவான ஒரு எப்படி சொல்கிறது காஸ்ட்லியான லுக் அண்ட் காஸ்ட்லியான ஃபீல் கொடுக்குது அப்படின்னு சொல்லணும். நெக்ஸ்ட் சைட் வியூ பார்க்கலாமா? சைட் லுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஸ்போர்ட்டிவ் லுக் கண்டிப்பாக இதில் கொடுக்குதுன்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ இந்த காருக்கு பேர் EcoSport அப்படின்றத கரெக்டாக தான் வச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா இதோட மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாகவே இது ஒரு நல்ல மைலேஜ் கொடுக்குது. ஸோ அதனால ஒரு எக்கனாமி ப்ளஸ் ஸ்போர்ட்டிவ் லுக் கொடுக்கறதுனால இதுக்கு EcoSport அப்படின்னு பேர் வச்சிருக்கலாம், நானாக சொல்கிறது. அண்ட் சைட் டிசைனுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு நல்ல என்னோட ஹைட்டு கரெக்டாக ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு லென்த்தும் கொடுத்து சூப்பரான ஒரு டிசைனில் கொடுத்துருக்காங்க. ஒரு கண்டிப்பாக இதை பார்க்கும்போது ஒரு ஸ்போர்ட்டிவ் லுக் கொடுக்குது. அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிரே கலர் அண்ட் பவர் மிரர் தான். ரெண்டு சைடுமே நம்ம ஆன் பண்ணோன்னே ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகும், ஆஃப் பண்ணோன்னா க்ளோஸ் ஆகிடும். அண்ட் அதில் அந்த மிரரில் ஒரு இண்டிகேட் கொடுத்துருக்கிறது ஒரு நல்ல அழகான டிசைனாக இருக்குது. கரெக்டாக ஒரு நல்ல லுக் பார்க்கும்போது ஒரு அழகான எட்ஜஸ்லாம் கொடுத்து வண்டியோட கலருக்கு ஏற்ற மாதிரி இங்கே ஒரு க்ரோம் கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். பட் நல்லா இருக்குது, வண்டியோட கலருக்கு ஏற்ற மாதிரி மெர்ஜ் ஆகி சூப்பராக இருக்குது இந்த டிசைன். அண்ட் அலாய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 16 இன்ச் அலாய் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் வந்து டிஸ்க்கு, பேக்கில் வந்து ட்ரம் பிரேக் கொடுத்துருக்காங்க. அண்ட் அலாயுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சில்வர் கலருக்கு ஏற்ற மாதிரியான ஒரு பிளாக் கலர் டிசைனில் இருக்குது. நல்லா இருக்குது, பார்க்கும்போது ஒரு அழகான தோற்றத்தை கொடுக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் சைட் லுக்குமே கண்டிப்பாக இந்த கார் வந்து ஒரு ஸ்போர்ட்டிவ் லுக் கொடுக்குது அப்படின்றதுல எந்த மாற்றமும் இல்லை. அண்ட் ரியர் சைட் பார்த்துடலாம். அண்ட் ரியர் லுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு அழகான டிசைனில் இருக்குன்னு தான் சொல்லணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கான ஒரு தனித்துவமான அடையாளம் அப்படின்னு சொல்லலாம். இதில் ஒரு ஸ்டெப்னி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேக் சைடில் கொடுத்துருக்காங்க. அது இந்த வண்டிக்கு ஒரு நல்ல மாடலாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பேக் சைடில் வந்து இந்த இடத்துல தான் ஓப்பன் பண்ணுறது, இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா பவர் தான். ஸோ அது அப்புறம் பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓப்பன் பண்ணுற இடத்துல ஒரு க்ரோம் டிசைன்
டிசைன் கொடுத்துருக்காங்க. இதே குரோம் டிசைன் இந்த சைடும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு கரெக்டான ஃபினிஷிங் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக. ஸோ அது வந்து பார்க்கும்போது நமக்கு ஒரு லைட் மாதிரியே தான் இருக்கும். அண்ட் ரியர் லைட் டிசைனுமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம கார் எட்ஜ் ஆகிற இடத்துக்கு முன்னாடி இருந்தே ஸ்டார்ட் ஆகி இந்த சைடு கொடுத்துருக்குது ஒரு அழகான டிசைனாக இருக்குது. அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி ரியரில் வைப்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வர எல்லா கார்ஸ்லையுமே இருக்குது, இதுலேயும் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. ரியரில் முன்னாடி இருந்து நம்ம பார்க்குறது, அதாவது டிரைவ் பண்ணும்போது ரியர் வியூவும் ஒரு நல்ல விசிபிலிட்டியாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். பின்னாடி ஒரு ஆண்டனா கொடுத்துருக்காங்க. அண்ட் அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு குரோம் கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு ஸ்போர்ட்டிவ் லுக் உள்ள கார் கண்டிப்பாக இதை சொல்லி ஆகலாம். அண்ட் இன்ஜின் ஸ்பெக் பார்த்துடலாம். ஸோ பார்த்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வெயிட்லெஸ்ஸாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப கன்வீனியன்ட்டாக இருக்குது, ரொம்ப கஷ்டப்பட்டு தூக்குற மாதிரி இல்லை. அண்ட் இன்ஜினோட டிசைனுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக கொடுத்துருக்காங்கன்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் என்ன இதில் நிறைய கார்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஒரு கவர் கொடுத்துருப்பாங்க, அவங்களோட கம்பெனி நேம் போட்டிருக்கும், டொயோட்டோ இல்லை ஃபோர்டு இந்த மாதிரி. ஸோ இதில் அந்த கவர் கொடுத்துருக்கலாம். பட் இருந்தாலுமே இது வரைக்கும் நம்ம பண்ணதுலேயே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது இன்ஜின் தான். ஏன்னா நேற்று தான் டெலிவரி எடுத்தோம். அண்ட் நல்லா இருக்குது. கலருமே வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் வித் சில்வர் கலர், இதுக்குள்ளே கலர் கொடுத்துருந்தேன், நல்லா கொடுத்துருக்காங்க. வண்டியோட இன்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா 1500 சிசி, கரெக்டாக சொல்லணும்னா 1498 சிசி. அண்ட் இதோட பவர் வந்து பார்த்தீங்கன்னா பிஹெச்பி 100 அண்ட் டார்க் வந்து பார்த்தீங்கன்னா 215. ஸோ ஒரு நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கண்டிப்பாக அதில் எதிர்பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 14 வேரியன்ட்ஸ் இருக்குங்க. டீசலில் 8, பெட்ரோல் 6. அண்ட் இதோட நேம்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆம்பியன்ட், டைட்டானியம், தண்டர் எடிஷன், இந்த மாதிரி மொத்தம் 14 வேரியன்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா டைட்டானியம் தண்டர் டீசல். ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாப் வேரியன்ட். இன்ஜினுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய இதில் தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம டிரைவ் பண்ணி பார்க்கும்போது தெரியும். அண்ட் நெக்ஸ்ட் இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ இன்டீரியர் பார்த்துடலாம். இன்டீரியர் பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு நண்பர் கமெண்ட் பண்ணியிருந்தார், கீ காட்டுங்க ப்ரோ அப்படின்னு. ப்ரோ இது உங்களுக்காக தான். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுவுமே ஒரு கீலெஸ் என்ட்ரி தான், ஜஸ்ட் ரிமோட் மட்டும்தான். ரொம்ப ஒரு வெயிட்லெஸ்ஸான ஒரு கீ அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ சிம்பிளாக ஒரு அழகான டிசைனில் இதில் வந்து பார்த்தீங்கன்னா லாக் அண்ட் அன்லாக் இது ரெண்டு மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் நல்ல வெயிட்லெஸ்ஸாக ஒரு சூப்பரான டிசைன்லேயே இருக்கனால அழகாக இருக்குது. அண்ட் இன்டீரியர் வந்து ஒரு நல்ல ஒரு கரெக்டான ஒத்தான டிசைனில் கொடுத்துருக்காங்க. 2 கலர் இன்டீரியர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரௌன் வித் பிளாக், இந்த சில்வர் கலருக்கு ஒன்றி வர்ற மாதிரியான ஒரு டிசைன். அண்ட் இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காஸ்ட்லி ஃபீல் கண்டிப்பாக கொடுக்குது. அண்ட் ஏரியா வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்குது. அண்ட் தலைக்கா இருக்கட்டும், ஹெட் க்ரூம் அண்ட் ஹெட் ரூம், இது எல்லாமே ஒரு நல்ல வசதியானதாக கூடுதலாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம் நமக்கு தேவையை விட. அண்ட் இந்த ஸ்டேரிங் டிசைனுமே வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ஸ்போர்ட்டிவ் லுக் கண்டிப்பாக அதில் கொடுக்குது. அண்ட் இதிலே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மல்டி ஃபங்க்ஷன் ஸ்டேரிங். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நம்ம ஆடியோ சிஸ்டம் இது எல்லாத்தையுமே இங்கேருந்தே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். சவுண்டு இன்க்ரீஸ் பண்ணுறதா இருக்கட்டும், ட்ராக் சேஞ்ச் பண்ணுறதா இருக்கட்டும். ஸோ அது எல்லாமே இதில் கொடுத்துருக்கிறது நல்லா இருக்குது. அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இண்டிகேட், அதுக்கப்புறமா வைப்பர் ஆன் பண்ணுறது, இது எல்லாமே இதுக்கு கீழே வரும் ஒரு சிலதில். இது இந்த ஒரு லைட்டாக பெண்டான மாதிரி கொடுத்துருக்குது. இது ஒரு ஸ்போர்ட்டிவ் லுக் கண்டிப்பாக இதுவும் கொடுக்குதுன்னு சொல்லலாம். பெடல் ஷிஃப்ட் மாதிரியான ஒரு ஃபீல் கொடுக்குது. அண்ட் நல்ல டிசைன் கண்டிப்பாக. அண்ட் இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கீழே வந்து எவ்வளோ தூரம் இதை ஷார்ட் பண்ண முடியுமோ பண்ணி கொடுத்துருக்காங்க. எதுக்காக அப்படின்னா நம்ம இங்கேருந்து பார்க்கும்போது ஸ்பீடாமீட்டரில் நமக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லை, ஃபுல் விசிபிலிட்டி ஸ்பீடாமீட்டர் ஃபுல்லாக நமக்கு தெரியுது. ஏன்னா இது கொஞ்சம் மேலே ஏறி வந்திருந்தா கூட நமக்கு அது மறைக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு பிரச்சனை இதில் இல்லை. ஒன்று அழகான ஒரு டிசைனில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸ்பீடாமீட்டராக இருக்கட்டும், இந்த ஸ்டேரிங் டிசைனாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் இதில் கொடுத்துருக்க ஆடியோ சிஸ்டம், ஏசி வெண்ட், எல்லாமே ஒரு கரெக்டான பர்ஃபெக்டான டிசைனில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நம்ம எடுத்துகிட்டு இருக்கிறது டீசல் கார் ப்ளஸ் மேனுவல் கியர். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இதில் கிளச்சு, பிரேக்கு, ஆக்சிலேட்டர் 3மே கொடுத்துருக்காங்க. அண்ட் கிளச்செல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது. ரொம்பவே நான் எப்படி சொல்கிறேன், அழுத்தணுன்ற அவசியம் கூட இல்லை, கால் வச்சாலே ஆட்டோமேட்டிக்காக உள்ள போகிற மாதிரியான ஒரு நல்ல ஃபீல் கொடுக்குது. அண்ட் அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரைட் சைட் டோரில், அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டோரில் வந்து மொத்தமாக ஒரு நிறைய பட்டன்ஸ் இருக்க மாதிரி இருக்குது. பட் சிம்பிளாக நமக்கு யூஸ் பண்ணுற மாதிரி யூசர் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்குது. 4 கொடுத்துருக்காங்க. 4மே வந்து பார்த்தீங்கன்னா பவர் விண்டோஸு. ஸோ நம்ம சுவிட்ச்லேயே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதுக்காக. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சைட் மிரர்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக ஃபுல்லாகவே சுவிட்சில் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம கை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. ஸோ இங்கே ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம ஜஸ்ட் ப்ரெஸ் பண்ணோன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக அது க்ளோஸ் ஆகிடும். அண்ட் அதுக்கப்புறமா ரைட் சைடில், லெஃப்ட் சைடில் இந்த மாதிரி நமக்கு வேணுங்கிறத அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதுக்காக இங்கே ஃபுல்லாகவே பட்டன்லேயே முடிச்சுட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா மேலே வந்து பார்த்தீங்கன்னா 2 சுவிட்ச் கொடுத்துருக்காங்க. எதுக்கு அப்படின்னா லாக் அன்லாக். நம்ம இங்கே லாக் பண்ணோம்னா ஃபுல்லாக மாஸ்டர் லாக், எல்லாமே ஃபுல்லாக லாக் ஆகிடும். அண்ட் அதுக்கப்புறம் டோர் ஓப்பன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஒரு ஃப்ரீயாக இருக்குது. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குரோம் டிசைனில் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதோட எட்ஜில் ஒரு ட்விட்டர் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதில் ஆடியோ சிஸ்டமும் வேறு லெவலில் இருக்குது. மொத்தம் 4 ஸ்பீக்கர், 2 ட்விட்டர், 6 இது கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் 2 இங்கே வந்துடுச்சு. அண்ட் நல்லா இருக்குது, ஒரு நல்ல அழகான டிசைன். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு
ஹேண்ட் ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல்லாக லெதர் ஃபினிஷிங். ப்ரௌன் கலரில் நான் சொன்னேன் இல்லையா, 2 கலரில் இன்டீரியர் வருது. ஸோ இந்த ப்ரௌன் கலரில் கொடுத்துருக்கிறது இது ஒரு நல்ல அழகான பார்க்குறதுக்கும் லுக்காக இருக்குது, நமக்கு கை வச்சுக்கிறதுக்குமே ஒரு ரொம்ப வசதியாக இருக்குது. அண்ட் அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஜஸ்ட் இதை க்ளோஸ் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுற கேப்பு. அண்ட் அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன உள்ளுக்குள்ள கொடுத்துருக்க இன்டீரியர் கலருக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ப்ரௌன் கலரில் இங்கேயும் ஒரு க்ரோம் கொடுத்துருக்கிறது ஒரு அழகாக இருக்குது. அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் கப் பாட்டில் ஸ்டோரேஜ். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா என்னென்ன கொடுக்க முடியுமோ அது எல்லாத்தையுமே குறை இல்லாமல் கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கீலஸ் நான் சொன்னேன் இல்லையா, பட்டன் ஸ்டார்ட் தான். பட் பட்டன் ஸ்டார்ட் மேக்ஸிமம் காரில் இந்த இடத்துல வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம லெஃப்ட் சைடில் கரெக்டாக ஸ்பீடாமீட்டர் எண்டில் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. ஆனால் இங்கே அந்த மற்ற இதில் எல்லாம் கொடுத்துருக்க இடத்துல இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா லைட்ஸ், அதாவது ஹெட்லைட்டு, அதை கண்ட்ரோல் ஃபுல்லாகவே இந்த இடத்துல முடிச்சிட்டாங்க. இப்போ வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆன் பண்ணுற மாதிரி சுவிட்ச் எதுவுமே இல்லை, ஜஸ்ட் இதை ரோல் பண்ணோன்னா போதும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபாகு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹெட்லைட்டு. அண்ட் இதுலேயே வந்து ஒரு பட்டன் சென்டரில் கொடுத்துருக்காங்க. இதை எதுக்கு அப்படின்னா ஹெட்லைட்டோட ஹைட் அட்ஜஸ்ட் பண்ணுறது. இந்த ரோல் நம்ம இப்படி சுற்றணும் அப்படின்னா எவ்வளோ நமக்கு தேவையோ அந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அண்ட் அதுக்கப்புறமா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்லைட்டோட பவர் அட்ஜஸ்ட்மெண்ட் நம்ம எவ்வளோ வேணுமோ அதை வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஹெட்லைட் எல்லாத்தையுமே ஒரு சின்ன இந்த பட்டன்ஸ்குள்ளே முடிச்சிட்டாங்க. ஸோ இது எல்லாமே இந்த மாதிரியான பட்டன்ஸ் மெத்தடில் கொடுத்துருக்கிறது நல்லாயிருக்கு. சுவிட்சாக நம்ம சுவிட்சாக கொடுக்காம இந்த மாதிரி கொடுத்துருக்கிறது நல்லாயிருக்கு. அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இண்டிகேட்டர் ரைட் சைடில் இண்டிகேட்டர் நான் அப்போ தான் சொன்ன மாதிரி தான் ஒரு கம்ஃபர்டபுளான ஃபீல் கண்டிப்பாக டிரைவருக்கு இது கொடுக்குது. அண்ட் இந்த ஸ்டேரிங் வந்து பார்த்தீங்கன்னா மல்டி ஃபங்க்ஷனல். ஸோ இதில் இருக்கிறதெல்லாம் நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா. இதில் என்னென்னா சென்டரில் எம்ஐடி மல்டி இன்ஃபர்மேஷன் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. என்னென்னா ஆவரேஜ் மைலேஜ், ஃபியூல் இன்னும் எவ்வளோ கிலோமீட்டர் ஓடும், ஸோ அந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன். அதுக்கப்புறமா நம்ம அதை சேஞ்ச் பண்ணோம்னா இங்கே இருக்க இந்த மல்டி ஃபங்க்ஷன் இதை நம்ம ஸ்டேரிங்கில் இருக்க பட்டன்ஸ் யூஸ் பண்ணி அதை நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்பீடாமீட்டர் இருக்குது, அதில் நம்ம எம்ஐடியில் டிஜிட்டல் ஸ்பீடாமீட்டரும் மாற்றிக்கலாம். அதுக்கப்புறம் வெஹிக்கிள் இன்ஃபர்மேஷன். ஸோ இந்த மாதிரியான ஒரு 3 இன்ஃபர்மேஷன் இதில் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியாக நம்மளுக்கு ஸ்டேரிங்லேயே இந்த பட்டன்ஸ் கொடுத்துருக்கனால யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குது. அண்ட் ரைட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஆடியோ சிஸ்டம் எல்லாத்தையுமே நம்ம இங்கேருந்தே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணுறது, மோட் மாற்றிக்கிறது, ட்ராக் சேஞ்ச் பண்ணுறது. ஸோ இதை வந்து ரைட் சைடில் கொடுத்து ஒரு சிம்பிளான அழகான டிசைனில் என்ன கொடுக்க முடியுமோ அதை அழகாகவே கொடுத்து முடிச்சிருக்காங்க. அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் கலருக்கு ஏற்ற மாதிரி ஒரு பிளாக் கலரில் இதில் ஸ்பீடோமீட்டர் எல்லாமே டிசைன் பண்ணியிருக்காங்க. அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு ஆர்பிஎம், ரைட் சைடு ஸ்பீடோமீட்டர். அண்ட் அதில் லெஃப்ட் சைடு கீழே சின்னதாக டெம்பரேச்சர் கேஜ், ரைட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூல் கேஜ், பெட்ரோல் டீசல் எவ்வளோ இருக்குது அப்படின்றத செக் பண்ணிக்கிறதுக்காக. ஸோ இதில் என்ன பெர்ஃபெக்டாக இவங்களால டிசைன் பண்ண முடியுமோ அதை ஒரு அழகான டிசைனில் ஸ்போர்ட்டிவ் லுக்கோட கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஸ்டேரிங்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லெதர் ஃபினிஷிங் தான், ஃபுல்லாக லெதரால் இதை கவர் பண்ணியிருக்காங்க. நல்லாயிருக்கு, நம்ம ஓட்டும் போது ஒரு நல்ல ஃபீல் கண்டிப்பாக கொடுக்குதுன்னு தான் சொல்லணும். அண்ட் சீட்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏர் ஃப்ளோ ஆகிற மாதிரியான ஒரு டிசைனில் தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் நம்ம டிரைவர் இங்கேருந்தே எல்லாத்தையுமே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரியான எல்லா டிசைனுமே கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த காரில் முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா சன்ரூஃப் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஸ்போர்ட்டிவ் லுக் உள்ள காரில் இந்த சன்ரூஃப் கொடுத்துருக்குது ஒரு நல்ல விஷயம், கண்டிப்பாக அதை கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அண்ட் அந்த பட்டனுமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம ஜஸ்ட் இதை ப்ரெஸ் பண்ணிட்டோம்னா போதும், க்ளோஸ் பண்ணிக்கிறது, ஓப்பன் பண்ணுறது எல்லாமே இதிலே நம்ம பண்ணிக்கலாம். ஸோ சன்ரூஃப்மே இன்னும் கொஞ்சம் பெருசாக கொடுத்துருக்கலாம். ஏன்னா சின்னதாக இருக்கனால நிற்கும் போது ஒரு கம்ஃபர்டபுளான ஃபீல் கிடைக்கல அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லைட்ஸ், ரீடிங் லைட்டு, அப்புறமா டோர் ஓப்பன் பண்ணால் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சுவிட்சஸுமே இன்னும் கொஞ்சம் குவாலிட்டியாக கொடுத்துருந்தா நல்லாயிருக்கும். பட் இதுவே நல்லா தான் இருக்குது. இந்த மேலே கொடுத்துருக்குற இந்த இன்டீரியர் டிசைனுக்கு ஏற்ற கலரில் கொடுத்துருக்காங்க, நல்லாயிருக்கு. மற்ற ஓகே, சூப்பராக இருக்குது, ஒரு டிரைவருக்கு கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்குது. அண்ட் நெக்ஸ்ட் இதில் வந்து ஆடியோ சிஸ்டம் ஒரு வேறு லெவலில் கொடுத்துருக்காங்கன்னு தான் சொல்லணும். 8 இன்ச்சில் ஒரு பெரிய டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. அண்ட் இதில் சவுண்ட் சிஸ்டமே வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 6 ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னேன் இல்லையா. எல்லாமே லெஜெண்டரி தான். சவுண்ட் எஃபெக்ட்லாம் மிரட்டி விட்டுருச்சு. சவுண்ட் வைக்கணுமா? சென்னை புரசைவாக்கத்தில் நோய் தொற்று தடுப்பு பணிகள் குறித்து இன்று ஆய்வு செய்த வருவாய்த்துறை அமைச்சர் திரு உதயகுமார் பணியாளர்களுடன் கலந்துரையாடினார். நியூஸ் ஓடுது, அப்புறமா பாட்டு கேட்டுக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்பிளேலையுமே நமக்கு நிறைய கொடுத்துருக்காங்க. இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஆடியோ, ஃபோன், நேவிகேஷன், ரேடியோ, எல்லாமே ஆடியோக்குள்ளே வந்துடும். ஸோ இதில் நேவிகேஷன் இன்பில்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ட்ராவல் பண்ணும்போது மேப் கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது இன்பில்டாக கொடுத்துருக்கிறது ஒரு கூடுதல் சிறப்பு. இதில் நல்ல ஒரு சவுண்ட் எஃபெக்ட், நல்ல ஒரு பெரிய டிஸ்பிளே கொடுத்துருக்கனால ஒரு அழகான தோற்றத்தையும் இதில் கொடுக்குதுன்னு தான் சொல்லணும். அண்ட் ஏசி உண்மையாகவே ஃபோர்டில் மேக்ஸிமம் ஏசி எல்லாமே நல்லாயிருக்கும். இதுலேயுமே ஏசி போட்டோன்னே சீக்கிரமே கூலிங் ஆகுது. அண்ட் ஏசியோட
ஏசியோட கூலிங் நல்லா இருக்குது ஏசி. ஸோ ஏசியோட கூலிங் கண்டிப்பாக உள்ளே உட்காந்துருக்கு எல்லாருக்குமே ஜஸ்ட் ஆன் பண்ண கொஞ்சம் நேரத்திலே ஃபீல் ஆகுற அளவுக்கு இருக்குது. ஸோ அதுவும் நல்லா இருக்கு. இந்த ஏசி 2 வெண்ட்டுக்கும் நடுவில் பார்க்கிங் அந்த இது கொடுத்துருக்காங்க சுவிட்சு. ஸோ அதுவும் இதில் டிசைன் நல்ல ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லணும். ஆனால் அதுக்கு கீழே ஏசி கண்ட்ரோல் எல்லாமே கொடுத்துருக்காங்க. டிசைனில் கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன் ஸ்பீடு, ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஏசியோட கூலிங் இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறது. அண்ட் அதுக்கு கீழே 4 சுவிட்ச், அதாவது எந்த மாதிரி வரணுன்றது எல்லாமே இந்த சின்னதாக ஒரு அழகான இதில் கொடுத்துட்டாங்க. ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க, டிஜிட்டல் டிஸ்பிளே. ஸோ ஃபேன் ஸ்பீட் எவ்வளோ இருக்குது இது எல்லாத்தையுமே நம்ம இங்கேருந்தே செக் பண்ணிக்கிறதுக்கு. அண்ட் அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா 2 யூஎஸ்பி போர்ட் கொடுத்துருக்காங்க. அண்ட் டிசிஎஸ் ஆஃப் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. டிசிஎஸ்னா என்னென்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். இதில் என்னென்ன கொடுக்க முடியுமோ அது எல்லாத்தையுமே ஒரு அழகான டிசைனில் கொடுத்துருக்காங்க. நம்ம எடுத்து வந்துருக்கிறது மேனுவல் இல்லையா. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 5 ஸ்பீட் கியர் அண்ட் ரிவர்ஸை சேர்த்து 6 ஸ்பீட் கியர் பாக்ஸ் கொண்டு கொடுத்துருக்காங்க. இந்த கியருமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல டிசைன் சூப்பராக கொடுத்துருக்காங்க. அதாவது கீரை நம்ம சேஞ்ச் பண்ணும்போதுமே அது ஒரு பெரிய நமக்கு கஷ்டமான வேலையாக இல்லை, ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது கீர் சேஞ்ச் பண்ணுறதும். அண்ட் நல்லாயிருக்கு, சூப்பராக கொடுத்துருக்காங்க. அண்ட் அதுக்கு கீழே நீங்கள் ஹேண்ட் பிரேக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த லெதர் அந்த இதோட ஃபினிஷ் பண்ணி இந்த எட்ஜில் மட்டும் ஒரு குரோம் மாதிரியான டிசைனில் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஹேண்ட் பிரேக்குமே ரொம்ப ரொம்ப ஃப்ரீயாக இருக்குன்னு சொன்னால் தானே டைட்டாக இருக்குது. ஸோ நல்ல ஃப்ரீயாக தான் இருக்குது. ஸோ அதை நம்ம போடுறது இதெல்லாம் பெரிய கஷ்டமாக இருக்குது. ரொம்ப எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு. ரொம்ப டைட்டாக கஷ்டமாக இந்த மாதிரியான ஒரு ஃபீல் கொடுக்கல. அண்ட் நல்லா இருக்குது கண்டிப்பாக. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது கோ பைலட் சீட்டுமே இதில் நல்ல ஒரு ரொம்ப வசதியாக கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது, ஒரு கம்ஃபர்டபுளான ஃபீல் கண்டிப்பாக கொடுக்குது. அண்ட் இந்த இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா ரைட் சைடில் ஒரு ஸ்டோரேஜ் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப சின்னதாக இருந்தாலும் நல்லா ஆழமாக இருக்குது. எப்படி சொல்கிறது, ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் இந்த மாதிரி இதை வாங்கி வைக்கிறதுக்கு சரியான இடமா இருக்கும். இந்த லெஃப்ட் சைடு ரைட் சைடு 2 சைடுமே ஹேண்ட் ரெஸ்ட் கொடுத்துருக்கிறது நல்லா இருக்குது. நம்ம லாங் ட்ராவல் போகும்போது கை வலிகளோ கால் வலிகளோ ஏற்படுறதுக்கு சான்ஸ் இல்லை. அண்ட் லெக் ரூமும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல லென்த்தாக போகுது. இப்போ நான் ரொம்ப கம்மியாக வச்சுருக்கேன், இன்னும் இதை பின்னாடி கொண்டு போகலாம். ஸோ போயிட்டே தான் இருக்குது. ஓகே, இவ்வளோ தூரத்துக்கு இருக்குது, கிட்டத்தட்ட 8 எனக்கு. ஸோ நல்ல லெக் ரூமும் நல்லா கொடுத்துருக்காங்க. ஹெட் ரூமும் நல்ல ஒரு ஹைட் அண்ட் வெயிட், என்னோட ஹைட் அண்ட் வெயிட் ஆனாலும் வந்தால் கூட இந்த இடத்துல பிரச்சனை இருக்காது. ஸோ அவங்களுக்கு நல்லா வசதியாக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா டோர் ஓப்பன் பண்ணுறதுக்கான இந்த இது கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்ல, நான் சொன்ன மாதிரி தான், அப்பா சொன்ன மாதிரி தான், ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது யூஸ் பண்ணுறதுக்கு. அண்ட் இங்கே வந்து நம்ம அன்லாக் பண்ணுறதுக்காக அந்த பட்டன் கொடுக்காம இங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்விட்ச் கொடுத்துருக்காங்க. இல்லை இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பவர் விண்டோவை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. அண்ட் இங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் சைடில் ஒரு ஸ்டோரேஜ் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் சொன்னேன் மேக்ஸிமம் வண்டியில் இதுதான் இருக்கும் ஆர்சிபி வைக்கிறதுக்காக. அண்ட் அதுக்கப்புறமா இதுக்கு மேலேயேவும் இந்த உள்ளுக்குள்ளே கொடுத்துருக்க இன்டீரியர் கலருக்கு ஏற்ற மாதிரியான ஒரு குரோம் டிசைன் கொடுத்துருக்குது, நல்லா இருக்குது. அண்ட் இந்த இடத்துல தான் ஏர் பேக் இருக்குது அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. முன்னாடி நமக்கு நல்ல ஸ்பேஸ் இருக்குது, உண்மையாகவே கிட்டத்தட்ட நல்ல ஒரு ரொம்ப லென்த்தான ஸ்பேஸ் இருக்குன்னு சொல்லலாம். ஒரு அழகான டிசைன், சூப்பரான டிசைன். அண்ட் இங்கே இருந்துமே நம்ம ஆடியோ சிஸ்டம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்லி, ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஸோ எல்லா வண்டியுமே அப்படி தாண்டா இருக்கும், நியாயம் பண்ணுறேன்டா நான். ஓகே, நல்ல டிசைன், நல்லா சிம்பிளாக கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்குது. அண்ட் பேக் சீட் ரியர் சீட் எல்லாம் ஒன்று தானே. ரியர் சீட்டுமே நல்லா கம்ஃபர்டபுளாக கொடுத்துருக்காங்க. ஸோ 5 பேர் தாராளமாக போகலாம். ரொம்ப வெயிட்டானவங்க இருந்தாலுமே 3 பேர் உட்காந்து போகிறப்ப இது பெரிய டிஸ்டர்பன்ஸாக இருக்காது. 4 பேர் போனோன்னா இன்னும் கம்ஃபர்டபுளாக இருக்கும். பட் 5 பேர் போனாலும் பிரச்சனை இல்லை. அதான் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், இந்த வண்டியில் ஸ்பேஸ் வந்து ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக சொல்லலாம். ஏன்னா இந்த ஒரு சில வண்டியில் பார்த்தீங்கன்னா கீழே சீட்டு வந்து அதோட எஜ்ஜோட கீழே உரசி இருக்கனால நம்மளால் கால் வந்து வைக்கும்போது ஒரு சின்னது இருக்கும். ஸோ இதில் வந்து நல்ல லெக் ரூமும் நல்லா இருக்குது, ஹெட் ரூமும் நல்லா இருக்குது. ஸ்பேஸ் தான் இந்த வண்டியில் ஒரு முக்கியமான சிறப்பாகவே சொல்லலாம். ஒரு கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்குது. நம்ம உட்காந்து போகும்போது இந்த கால் வந்து ஒரு சில சீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஹைட் கம்மியாக இருக்கும், இல்லை ரொம்ப அதிகமாக இருக்கும், அந்த மாதிரியான பிரச்சனை இருக்கும். இது வந்து கரெக்டாக நமக்கு அளவான ஒரு அளவெடுத்து செஞ்ச மாதிரியான தொடைக்கு நல்ல சப்போர்ட் இருக்குது. நம்ம ட்ராவல் பண்ணும்போது நான் சொன்னேன் ஆல்ரெடி கால் வலி இந்த மாதிரியானது வர்றதுக்கு சான்ஸ் இல்லை. ஸோ ரியர் சீட்டுமே ஒரு பெர்ஃபெக்டாக அழகான சூப்பரான டிசைனில் ரொம்ப கம்ஃபர்டபுளாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லணும். ஸோ நெக்ஸ்ட் ட்ரங்க் எப்படி இருக்குன்றது பார்த்துடலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பவர் டோரு, நம்ம ஜஸ்ட் ஓப்பன் பண்ணிட்டோன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக அதுவே ஃபுல்லாக ஓப்பன் ஆகிடும். ஸோ இதில் வந்து பூட் ஸ்பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா 350 லிட்டர்ஸ் 350 லிட்டர் கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியோட தோற்றத்துக்கு அதாவது ஒரு மிகப்பெரிய வண்டி மாதிரி இருக்கு இல்லையா. ஸோ பட் 350 லிட்டர் தான் அப்படின்றது கம்மி. பட் ஓகே, ரீசனபிளான ஸ்டோரேஜ் தான். திங்ஸ் எல்லாம் நம்ம நிறைய எடுத்துகிட்டு போனாலும் நமக்கு பிரச்சனை இல்லை. ஸோ இதையுமே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ பூட் ஸ்பேஸ் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஸோ ஜஸ்ட் கேமரா பேக் இது மாதிரி 4-5 பேக் கூட வைக்கலாம். ஸோ நல்ல ஸ்பேஸ் இருக்குது பூட் ஸ்பேஸ். நம்ம உட்கார்றதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா என்ன இந்த இது கொடுக்காம இருந்தாங்கன்னா நம்ம நல்லா உட்கார்றது கம்ஃபர்டபுளாக இருக்கும். பட் இது கொடுத்துருக்கனால நமக்கு ஒரு அன்கம்ஃபர்டபுளான ஃபீல். மற்றபடி பூட் ஸ்பேஸ் ஓகே தான், ரீசனபிள் தான். இந்த மாடலுக்கு உள்ளுக்குள்ளே நம்ம முன்னாடி உட்காந்துருக்கும் போது இருக்கிற
லெக் ரூம், ஹெட் ரூம் இதுக்கான இதெல்லாம் பார்க்கும்போது ஓகே தான், ரீசனபிளான பூட் ஸ்பேஸ் தான். அண்ட் நல்லாயிருக்கு. 350 லிட்டர். ஸோ ரீசனபிளாக நம்ம கொண்டு போகிற திங்ஸ்லாம் தாராளமாக அதில் கொண்டு போகலாம். ஓகே, இதில் வந்து ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா 52 லிட்டர். அண்ட் இதோட மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 21 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் நாங்கள் இப்போ நேற்று வண்டி ஓடிட்டு இருக்கு இல்லையா, ஸோ இதில் நாங்கள் ஆவரேஜாக முன்னாடி பார்க்கும்போது 19 வரைக்கும் காட்டுது. ஸோ கண்டிப்பாக 21 வரைக்கும் நம்ம கரெக்டாக நார்மலாக இதில் ஓட்டினோம் அப்படின்னா கண்டிப்பாக 21 மைலேஜ் எடுத்துடலாம். பட் இந்த வண்டியோட தோற்றத்துக்கு இந்த 21 மைலேஜ்ன்றது ஒரு சிறப்பான அம்சம் அப்படின்னு சொல்லலாம். நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு ஓவரால். ஸோ டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ ஆல்ரெடி ஃபோர்ட் EcoSport கார் ஓட்டியிருக்கேன். அண்ட் டாப் மாடல் BS6 2020 ஃபஸ்ட் டைம் ட்ரைவ் பண்ணி பார்க்குறோம். அண்ட் டீசல் இன்ஜின் அப்படின்னாலும் இதில் பவர் வந்து பெட்ரோல் இன்ஜினுக்கு இணையாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லணும். அண்ட் அதே மாதிரி சவுண்ட் ஆல்சோ டீசல் இன்ஜின் அப்படின்னா உள்ளுக்குள்ளே சவுண்ட் அதிகமாக வரும் அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட் நல்ல சவுண்ட் எதுவுமே உள்ளே கேட்கல. கிட்டத்தட்ட இது டீசல் வண்டி அப்படின்ற ஒரு ஃபீல் கொடுக்கல அப்படின்னு தான் சொல்லணும். நல்லா இருக்கு. அண்ட் பிரேக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது. அண்ட் உள்ளுக்குள்ள சஸ்பென்ஷன் எல்லாமே நல்லா ஒர்க் ஆகுதுன்னு தான் சொல்லணும். இப்போ கூட ஸ்பீட் பிரேக்கில் தான் ஏற்றி இறக்குறேன். அண்ட் இந்த டைம் நம்ம ஏன் ஹைவேல போய் எடுக்கலை அப்படின்னா நாங்கள் தேனி இல்லையா, ஸோ ஃபுல் லாக்டவுன் போயிட்டுருக்கு. ஸோ அதனால சட்டத்தை மதிக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் இருக்கிற ஏரியாக்குள்ளேயே இந்த வீடியோவை முடிச்சிடலாம் அப்படின்னு. அதுவும் இல்லாமல் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ ஸ்ட்ரீட்டுக்குள்ளே, டிராஃபிக்குள்ளே, இதுக்குள்ளெல்லாம் வண்டியோட ஓட்டும்போது ஃபீல் எப்படி இருக்குது அப்படின்றத நினச்சேன். என்னடா இன்னும் மணி அடிக்கலையே அப்படின்னு. சரி, என்ன சவுண்ட் அப்படின்னா சீட் பெல்ட் போடலை அப்படின்னா கத்துது. பரவாயில்ல, இதில் 3 டைமோட நின்றுது. இல்லைன்னா ஒரு சில வண்டியெலாம் நம்மளே வெறுத்து போய் போடுற வரைக்கும் கத்தோம். நல்லாயிருக்கு. தப்புத்தேன் நான் சொன்னது உண்மையிலே காது இது இருக்காதுக்கு. கிரவுண்ட் கிளியரன்ஸ் நல்லா இருக்கு. இப்போ நான் ஒரு மிகப்பெரிய ஒரு மேடில் தான் ஏற்றி இறக்குனேன். ஸோ ஆஃப் ரோடில் இதோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். எங்கே ரோடு கிடைக்குமா அப்படின்றத பார்த்துட்டு இருந்தான். ஸோ எங்கள் ஏரியாலே ஒரு சைடு இப்போ தான் ரோடு போட்டுட்ருக்காங்க. இது ஆஃப் ரோடு தான் உண்மையிலே. ஆனால் ஆஃப் ரோடு இந்த மேடு பள்ளமாக ஃபுல்லாக கல் தான் கொட்டியிருக்காங்க. இதில் போகும்போதுமே உள்ளுக்குள்ளே எங்களுக்கு எந்த ஒரு ஃபீலும், அதாவது நார்மல் ரோட்டில் போகும்போது என்ன ஒரு ஃபீல் கிடைக்குமோ அதுதான் கொடுக்குது. உள்ளுக்குள்ளே உட்காந்துருக்கவங்களுக்கு ஒரு மேடு பள்ளத்தில் போகிற மாதிரியான ஒரு ஃபீல் கொடுக்கல அப்படின்னு தான் சொல்லணும். நல்லா இருக்கு. வண்டியோட 13 லட்ச ரூபாய்க்கு ஒரு ஸ்போர்ட்டிவ் லுக்கோட நல்ல சொகுசாக போயிட்டு வர்ற மாதிரியான ஒரு கார். இப்போ நான் ஓட்டிகிட்டு இருக்கிறது ஒரு நார்மலான சிட்டி. ஸோ நான் சீட் பெல்ட் போட்டேன். அதனால் பக்கத்தில் கோ பேசஞ்சரும் சீட் பெல்ட் போடலைன்னா கத்தும். யூட்டன் ஒரே இதில் எடுக்க முடிஞ்சிச்சு. ஸோ இது மற்ற காரில் வரும்போது கண்டிப்பாக நான் இதை முன்னாடி வந்து ரிவர்ஸில் வந்து போடுற மாதிரி தான் இருக்கும். யூட்டன் எடுக்கிறதுக்குமே ஒரு வசதியாக தான் இருக்குது. நல்லா இருக்கு. அதான் ஸ்டேரிங் வந்து எவ்வளவு தூரம் இதில் வளைஞ்சு கொடுக்க முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு கொடுக்குது. டிராஃபிக்கில் ஓட்டுறதுக்கும் சரி, ஒரு இந்த டிராஃபிக் அதிகமாக இருக்க ரூட்டில் ஓட்டும் போதும் சரி, கியர் சேஞ்ச் பண்ணும்போது நமக்கு அந்த ஒரு சுண்டி இழுக்கிற அந்த மாதிரியான ஒரு ஃபீல் கொடுக்கல. இத்தனைக்கும் நான் நல்ல கியர்லாம் அதிகம் ஸ்பீட் நல்லா போய் தான் கியர் சேஞ்ச் பண்ணுறேன். கண்டிப்பாக மொத்தத்தில் இந்த கார் ஓட்டுறதுக்கு ஒரு நல்ல கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்குது. உட்காந்து வர்றதுக்குமே நல்ல ஒரு இடவசதி எல்லாமே நல்லா இருக்கு. மொத்தத்தில் கார் ஓட்டுறதுக்கு கண்டிப்பாக நல்லா இருக்கு. நமக்கு குறை அப்படின்னு சொல்றதுக்கு இதில் பெருசாக எதுவும் நமக்கு இல்லை. ஓகே, இப்போ நான் போயிட்டு இருக்கிறது நீங்கள் பார்த்தாலே தெரியும். ஒரு சந்து, சின்ன சந்து தான். ஒரு கார் போச்சுன்னா இன்னொரு கார் நம்ம ஓரமாக தான் நிற்கணும், அப்போ தான் கிராஸ் பண்ண முடியும். நல்லா இருக்கு. நான் சொன்ன மாதிரி தான், நமக்கு ஓட்டும் போது ஒரு கஷ்டமான ஃபீல் வரல. கிளச்சாக இருக்கட்டும், இல்லை ஸ்டேரிங்காக இருக்கட்டும், இல்லை வண்டி மூவ் ஆகிறதா இருக்கட்டும், எல்லாமே எவ்வளவு தூரம் ஃப்ரீயாக கொடுக்க முடியுமோ அவ்வளோ தூரம். ஒரு எப்படி சொல்கிறது, நம்ம பழக்கப்பட்ட வண்டியை ஓட்டும் போது நமக்கு ஒரு ஃபீல் கொடுக்கும் இல்லையா. ஸோ அந்த ஃபீல் கண்டிப்பாக இதுலேயும் கிடைக்குது. ரியலி கிரேட். ஸோ ரிவர்ஸ் கியர் போடலாம். அண்ட் இதில் பார்க்கிங் சென்சாரும் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றத செக் பண்ணலாம். டன் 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 டன்.
நாம ஜெயிச்சிட்டோம். ஓகே, ஃபைனலி வி ஆர் கமிங் டு எண்ட் ஆஃப் தி ஷோ. அண்ட் இந்த காரில் இருக்கிற முக்கியமான நல்ல விஷயங்கள் இது எல்லாத்தையுமே என்னால் முடிஞ்ச வரைக்கும் இதில் காட்டியிருக்கேன் அப்படின்னு நம்புகிறேன். அண்ட் முக்கியமாக இந்த நேரத்துலையும் நான் கார் கொடுத்தவருக்கு மிகப்பெரிய தேங்க்ஸ் சொல்லி ஆகணும். இப்போ கூட அவர் வெளில கிளண்டர் இருந்தாலும் நமக்காக காரை கொடுத்துட்டு பரவாயில்ல முடிச்சதுக்கப்புறம் போய்க்கிறேன் அப்படின்னாரு. ஸோ அதான் எம்ஆர்சி ஸ்போர்ட்ஸ் தேனியில் கடை வச்சுருக்காங்க. ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடாக அவங்களுக்கு ஏதாவது திங்ஸ் சொன்னால் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ அவர் தான் இந்த மாதிரி சொன்னேன், நேற்று தான் கார் கேட்டோன்னே கொடுத்துட்டாரு. உண்மையிலே எம்ஆர்சி முருகன் அண்ணா, அவருக்கு இந்த இடத்துல ரொம்ப பெரிய தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன். அண்ட் இந்த காரில் மைனஸ் அப்படி ப்ளஸ்ன்னு வந்து பார்த்தீங்கன்னா வண்டியோட ஸ்மூத்னஸ், நமக்கு டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. அண்ட் மைனஸ் அப்படின்னு பார்க்கும்போது பின்னாடி ஏசி வந்துட்டு கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். ஏன்னா பின்னாடி வந்து ஏசி வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறது. ஸோ பின்னாடி ஒரு ஏசி வந்துட்டு கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். அண்டு சன்ரூஃப் கொடுத்துருக்காங்க இல்லையா, ஸோ அது வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்பேஸ் நிறையா கொடுத்துருந்தா நிற்கும் போது நமக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும். அண்ட் மற்றபடி இந்த வண்டியில் குறைன்னு சொல்கிறது ஒன்றும் இல்லை. அண்ட் பூட் ஸ்பேஸ் இன்னும் கொஞ்சம் நிறையா கொடுத்துருந்தா இந்த வண்டிக்கு இன்னும் கரெக்டாக ஒரு கூடுதலான சிறப்பாக இருந்திருக்கும். ஸோ இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிட் ரேஞ்ச் எஸ்யூவி. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மைலேஜோட ஒரு ஸ்போர்ட்ஸ் லுக்கோட இருக்கிற கார், டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸும் நல்ல ஸ்மூத்தான ஒரு ஃபீல் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த கார் வாங்கலாம். அண்ட் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி அந்த காரோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 9 லட்சத்தில் ஸ்டார்ட் ஆகி 14 லட்ச ரூபா வரைக்கும் கிடைக்குது. இந்த காரோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 13,50,000 ரூபாய்க்கு ஆன் ரோட் ப்ரைஸ் எடுத்திருக்காங்க. ஸோ ஒர்த்து தான். அந்த ப்ரைஸுக்கு இதில் என்னென்ன கொடுக்க முடியுமோ அது எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் இதில் என்ன காட்ட முடியுமோ அது எல்லாத்தையுமே நான் காட்டியிருக்கேன் நம்புறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்களுடைய யோகேஷ் அண்ட் கேமராமேன் சூரியகீதன். அண்ட் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ப்ளீஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.